இன்னைக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ. த்ரில்லிங் இருக்குது, அட்வென்ச்சர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. பொண்டாட்டிக்கு தெரியாமல் வீட்டில் ஃப்ரிட்ஜ் டூர் போடுறது எவ்வளோ கஷ்டங்கிறது பிரம்மாண்டமாக காட்டுவோம்பாங்கிறா. எங்க பிரம்மாண்டமாக காட்டுறதுக்கு நம்ம என்ன சரவணா ஸ்டோர் திறக்கிறோமா? ஹாலில் படுத்திருக்கிற அந்த 2 பேரை தாண்டணும். எஸ், எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு. நல்லா கேட்டுக்குங்கடா, இதுக்கு பேர் தான் பேலஸ். எங்கேயே போன மாதிரி அத்தா ஏன் மேலே வந்து ஏறாத்தாங்கிற கதையை சைத்தான் சைக்கிளில் வருது. இன்னைக்கு வந்து கற்று பார்க்க போகிறோம். வைஃபுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி. How do I tell you? ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோவை தான் நம்ம Mr.PKR சேனலில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. பிகாஸ் இதில் வந்து நிறைய த்ரில்லிங் இருக்குது, அட்வென்ச்சர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டோட ஃப்ரிட்ஜ் டூர் வந்து போட போகிறோம். சாதாரணமாக ஃப்ரிட்ஜ் டூர் போடுறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் பொண்டாட்டிக்கு தெரியாமல் வீட்டில் ஃப்ரிட்ஜ் டூர் போடுறது எவ்வளோ கஷ்டங்கிறது ஒவ்வொரு கணவர்களுக்கும் தெரியும். ஒவ்வொரு கல்யாணமான என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. கணவர்னா கல்யாணமானவங்க தானே. ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரம்மா. வேற ஒன்றும் இல்லை மக்களே, இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலையில் இந்த வீடியோ எடுத்து போடுற கட்டாயத்துக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா அஞ்சலி கிட்ட வந்து நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் டூர் வந்து போட்டே ஆகணும் பாரும்பி அப்படின்னு சொன்னால், இல்லைப்பா நான் நிறையா பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது, என்னோடய கார்டை கொடு, பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம், நிறைய பழங்கள் காய்கறிகள்லாம் வச்சு பிரம்மாண்டமாக காட்டுவோம்பாங்கிறா. எங்க பிரம்மாண்டமாக காட்டுறதுக்கு நம்ம என்ன சரவணா ஸ்டோர் திறக்கிறோமா, இல்லை வேறு எதுனா ஃபர்னிச்சர் கடை திறக்கிறோமா? ஒரு ஃப்ரிட்ஜ் டூரை போடுறதுக்கு 5000 ரூபாயை காலி பண்ணிடுவானே வச்சுக்கோங்களேன். களத்தில் இறங்கியிருக்கேன். ஒரு மாதிரி பதட்டமாகவும் இதாகவும் தான் இருக்குது. ஏன்னா சின்ன வயசில் வந்து நீங்களாம் வந்துட்டு வீட்டுக்கு தெரியாமல் எதனா திருட்டுத்தனம் பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஏன்னா இன்றைக்கி நான் வந்து பண்ணியிருக்கேன். சின்ன வயசில் வந்து திருட்டுத்தனம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தெரியாமல் ஒரு 2 ரூபா 5 ரூபா ஆட்டையை போட்டு வெக்கம் கட்டுவீங்களா, வெளியே போயிட்டு குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி, அப்புறம் இந்த ஜூஸ், இளந்தப்பழ ஜூஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் வந்து எங்கள் அப்பா வந்து விளக்கமாற்ற வச்சு அடிப்பார், அது சாப்பிட்றது தெரிஞ்சால். இருந்தாலும் அவருக்கு தெரியாமல் திருடிட்டு போய் சாப்பிட்ட பழக்கங்கள்லாம் உண்டு. அந்த நெர்வஸ் இருக்குது தெரியுமா, அவங்க பார்த்துருவாங்களோ, யாருன்னா பார்த்துட்டு போய் அப்பா கிட்ட சொல்லிடுவாங்களோ, 4 பேர் 4 விதமாக பேசுகிறவங்க இருப்பாங்களா, அவங்க சொல்லிடுவாங்களோன்னு ஒரு மாதிரி ஒரு நெர்வஸ் இருக்கும் தெரியுமா. அதே சேம் நெர்வஸ் இன்றைக்கி எனக்கு இருக்குது. அது வந்து பயம்னு சொல்ல முடியாது, ஒரு விதமான ஒரு திருட்டுத்தனம் பண்ண போகிறோம் இல்லையா. ஏன்னா அவன் வந்து கொஞ்சம் நீட்டாக காட்டலான்ட்டு இருந்தால் அதை கெடுக்கிற விதமாக நான் பண்ணுறேன். இருந்தாலும் நான் உள்ளதை உள்ளபடி காட்டணும். இது வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த அட்வென்ச்சர்ஸ் எனக்கு பிடிக்குங்கிறனால நான் இதை கையில் எடுத்திருக்கேன் மக்களே. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம Mr.PKR யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். எங்களோட ரூம்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஹாலை தாண்டணும், ஃபஸ்ட்டு லெவல். ஹாலில் படுத்திருக்கிற அந்த 2 பேரை தாண்டணும். எஸ், அஞ்சலி கூட அமைதியாக இருந்துருவா. ஆனால் அந்த அர்ஜுன் பையனை எப்படி மோப்பம் பிடிக்கிறான்னு எனக்கு தெரில மக்களே, சத்தியமாக. சைடில் இப்படி ஓரமாக நடந்து போனால் கூட எந்திரிச்சிட்றான். அவனுக்கு நான் எல்லா இடத்துலையும் மெதுவாக போக வேண்டியதாக இருக்கு. தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹாலை தாண்டி போகிற வரைக்கும் அர்ஜுன் மட்டும் எந்திரிச்சிடக்கூடாது. அமைதி அமைதி அமைதியோ அமைதி, எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு. வெல்கம் டு அவர் மறைமுக ஃப்ரிட்ஜ் டூர். இதுவும் ஒரு மாதிரி த்ரில்லிங்காக தான் இருக்குது. நல்லா கேட்டுக்குங்கடா, இதுக்கு பேர் தான் பேலஸ். இந்த ஃப்ரிட்ஜ் தான் மக்களே எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு நடமாடும் குடோனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கல்யாணமானவங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்க வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜை அவங்க ஒய்ஃப் வந்து எப்படி குடோனாக யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு மேலேருந்து ஆரம்பிக்கிறதா லக்கி. சவுண்ட் விடாமல் வா, இங்கே வாயா, இங்கே வாயா, வா வா, சவுண்ட் விடாத வா, இங்கே வாங்க வாங்க வா. எப்போ எந்திரிச்சாரு? ஸோ மக்களே, நான் சொன்னேன் இல்லையா,
எங்கேயே போன மாதிரி அத்தா ஏன் மேலே வந்து ஏறாத்தாங்கிற கதையை பேசுகிறா அமைதியாடுறா. ஏன் இப்படி பண்ணுறாரு இவர்? மக்களே எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு தெரில மக்களே. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று, பட் ரியாலிட்டியில் நடக்கிறது ஒன்றா இருக்குது. இவன் நான் சொன்ன மாதிரியே வந்து என்னை மோப்பம் முடிச்சுட்டு எந்திரிச்சிட்டான். வேறு வழியில் மக்களே, அர்ஜுனோட சேர்ந்து தான் நான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து டாஸ்க்காக இருந்துச்சு. இப்போ டபுள் டாஸ்க்காக ஆக்கிறக்காண்டி என் பிள்ளை வந்துருக்குறான். நாங்கள் 2 பேர் சேர்ந்து இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னடா பண்ணலாமா? எக்ஸ்ப்ளோரர், மினி எக்ஸ்ப்ளோரர்னு எல்லாருமே நினச்சிருப்பீங்க எங்கெங்கேயோ போக போகிறாங்க, மலை பிரதேசத்துக்கெலாம் போய் போட போகிறாங்க அப்படின்னு. நம்ம வீட்டுக்குள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ண உடனே லிட்டில் எக்ஸ்ப்ளோரரோட நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே. ஃபைனலி நம்ம ஃப்ரிட்ஜ் டூருக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அப்பில் பார்க்கலாம். அப்பில் தான் டவுனுக்கு போகணும். இந்த இடம் தான் தெரியல, மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க. இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரீசர் மக்களே. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? சட்டிக்குள்ளே ஏதோ 1-2 வருஷமாக உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்ன ஆகுதுன்னா, ஐயோ சைத்தான் சைக்கிளில் வருது. இன்றைக்கி வந்து கற்று பார்க்க போகிறோம். கற்றில் வந்துட்டு சூப்பராக வந்து வாப்பா நாங்கள் வீடியோ பண்ணுறோம். நாங்கள் மிஸ்டர் PKRக்கு வீடியோ பண்ணுறோம். நாங்கள் வீடியோ பண்ணுறேன். ஹலோ மக்களே சொல்லியா இருப்பா. ஏன்ப்பா அதை கலட்டுறா? எதை இருக்கட்டும்பா. அவன் நாங்கள் 2 பேர் தான் வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம். ஐயோ என்னப்பா இப்படி டிஸ்டர்ப் பண்ணான்ப்பா அதுக்குன்னு. அவன் தான் நாங்கள் இந்த ஒன்றும் இல்லை, அதான் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அவங்ககிட்ட. ஆமாம் அதான் வந்து மக்களே நான் வந்து சொன்னேன் இல்லையா. ஸோ எங்கள் வீட்டு கிச்சனை வந்து அப்புறமா நாங்கள் வந்து டூர் போடுவோம். அதுக்கு முன்னாடி அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒய்ஃபுக்கு வந்து எப்படி வந்து இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட சொல்கிறது, ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஒய்ஃபுக்கு வந்து சர்ப்ரைஸ், நீ தூங்கிட்டு இருக்கும்போது ஒய்ஃபுக்கு வந்துட்டு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்கப்பா நிறைய பேர். இல்லைப்பா, இந்த ஒய்ஃபுக்கு வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு சர்ப்ரைஸாக சூப் பண்ணலான்ட்டு இருந்தேன். அதுக்கு தான் வெஜிடபிள் கட்டரில் வச்சு அழகாக எப்படி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்குள்ளே இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இல்லை அது இன்னும் எடுக்கவே இல்லை. இதுதான் ஓப்பனிங் அப்பயே நீ வந்துட்ட கரெக்டாக. சரி இரு வரேன், ஒரு நிமிஷம் இரு. சார்ஜ் வரல, சார்ஜ் போட்டு வரேன். சார்ஜ் இல்லைப்பா, நானே போடணுன்றேன், நீயே வந்துட்ட. இரு வரேன். தெரியல, வீடியோ பார்த்தானா முடிஞ்சு மக்களே. ஸோ இந்த வீடியோ வந்து இதுக்கப்புறம் தொடருமா என்னன்னு எனக்கு தெரில. நான் வரதுக்குள்ள நான் வீடியோலாம் வந்துட்டு இது பண்ணணும். பாய். ஒண்டை வந்த பிடாரிய ஊர் பிடாரி வரட்டின கதையா நான் வந்து மாட்டிக்கிட்டேன் மக்களே. ஸோ ஃபைனலி இருப்பா. நான் என்ன இங்கே பாரு, நான் தப்பாலாம் எதுவும் பண்ணல. ஏங்க நீங்க தூங்க, இவன் ஒருத்தன் தாங்க எல்லாத்துக்குமே. நான் சொன்னேன் இல்லையா, இவ கூட அமைதியா இருப்பா மக்கள். ஆனா இவன் என்னை எப்படி தான் மோப்பம் முடிக்கிறான்னு தெரியல. ஏன்டா அப்படி பண்ற? எல்லாம் தெரியுண்டே. அதாவது ஒரு கெட்டதுலேயும் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது என்னோட விஷயத்துல வந்து உண்மைதான் மக்களே. ஏன்னா நம்ம வந்து ஒரு கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு கையில் அர்ஜுனை வச்சுக்கிட்டு எப்படா வீடியோ எடுக்கிறது, இன்றைக்கி என்னடா பண்ண போகிறேன்ட்டு இருந்தேன். ஆமையா என்னடா பண்ண போகிறதுன்ட்டு இருந்தேன். ஆனால் பரவாயில்ல, இன்றைக்கி வந்து அஞ்சலி வந்து கேமராமேனாக எனக்கு கிடச்சிருக்கிறா. ஸோ மிஸ்டர் PKRல வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து சூப்பரான ஒரு வீடியோ பண்ண போகிறோம். அது வந்து நம்ம கவுண்டிங்ல கன்மா இருக்குங்க. இல்லைப்பா, ஃபஸ்ட்டு வீடியோ உன்னோட உதவியோடு எடுக்கிறேன்னு சொல்கிறேன். இது திருட்டுத்தனமான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினச்சேன். பட் ஒரு குடும்பகரமான வீடியோவாக மாற்றுறதுக்கு அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனலுக்கு நன்றி மக்களே. அது மாதிரி இங்கே பாருங்கள், பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்குது ஸ்லாப்பு. இதையும் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, கார்பெண்டர்கிட்ட, அதாவது நம்ம புரட்சி அஞ்சலி பிரபாகரன் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பற்றி நான் பேச விரும்பலை. இருந்தாலும் நான் வந்து கார்பெண்டர்கிட்ட வச்சு இந்த வீடியோ மேக் ஓவர் பண்ண போகிறேன். கிச்சன் மேக் ஓவர் வந்து பண்ண போகிறேன். அதையும் வந்து நான் மிஸ்டர் PKRல. ஹலோ ஏங்க, அப்போ நீங்கள் போங்க மக்களே. இப்போ வந்து நம்ம டாப்பில் வந்து அப்போதே பார்த்தோம் இல்லையா, உள்ளுக்குள்ளே வந்துட்டு 1985 வந்து ஒரு மீனை வந்து கருவாடா ஆக்க திட்டம் போட்டிருக்காங்க வெள்ளைக்காரங்க இல்லையா. ஃப்ரை பண்ணுறதுக்கு மீன் என்ன எல்லாம் தற்கொலை பண்ணி கிடக்க உள்ள. ஸோ அந்த மீனோட இது வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்குறாங்க. இது வந்து என்னப்பா, இது எப்போ வாங்கினது? இப்படி எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணி, பட்டாணியெல்லாம் வேணா ஃப்ரீஸ் பண்ணி வைப்பானா?
அப்படியா போட்டிருக்கு? ஆமாப்பா. சரி விடு. இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம், எல்லோரும் மனசை தேத்திக்க. ஆமாம் ஐயா, ரொம்ப மோசமான இடம் இது. வாங்க மக்களே போகலாம். டடன் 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 டடன். எல்லார் வீட்லேயும் ஒரு சரித்திரம் இருக்கும், அதே மாதிரி தான் இந்த வீட்லேயும் உள்ள ஒரு 4-5 சரித்திரங்கள் இருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னா, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனலில் போய் ஒரு ரைடு போனீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதில் வந்துட்டு காஜி கட்லி அப்படிங்கிற பேரில், ஐயோ காஜு கட்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இதோட மேக் ஓவரை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான கற்கள், சாரி சித்தப்பா, காலை பல்லு வளர்க்கலாம் தான் வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஸ்வீட்டுகள் செய்யணும்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து இது பண்ணலாம். அந்த வீடியோவோட லிங்க்கும் மனசாட்சி இல்லாமல் ஆகக்கா. இங்கே பாருங்கள், இது வந்து இதுக்கு பேர் என்ன அப்படின்னு எங்களுக்கே தெரில. ஆனால் நாங்கள் வச்ச பேர், நம்ம ஏபி ஃபேமிலி வச்ச பேர் வந்து கடலை பாகு. இந்த பாகு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து என் பொண்டாட்டி ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அஞ்சலி பிரபாகரனை போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது என்னென்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது உள்ள. வேற என்ன இருக்குது? ஏய், யாராச்சும் கூலிங் வாட்டர பால் சட்டியில் வைப்பாங்களாங்க உள்ள. அப்படி கேளுங்க. அநியாயம் பண்றல. ஆனா நீ இது என் லிஸ்ட்லயே கிடையாது. ஏய், என்னது இது? என்னது இது? அது சாப்பிடலாம்னு எடுத்து வச்சேன், அது ரொம்ப காஞ்சி போச்சு. காஞ்சி போலது, தீஞ்சி போச்சு. ஏங்க மீந்து போன இதுல என்ன இருக்குன்னு நீ வச்சிருக்க? குடும்ப சிக்கனத்தை எதுல காட்டணுமோ காட்டாத. எதுல காட்டுறா பாருங்க, இந்த இத்துணுண்டு மாங்காய் பீஸுக்கு. இதை பல வருஷமா உள்ள வந்து புதைச்சி வச்சிருக்கிறாங்க. என்னதுப்பா அது? வெரி ஒஸ்ட் ஃபெல்லோ. இது என்னது இது? முட்டைலாம் இருக்கு. சரி, இது என்ன உடஞ்ச முட்டை? அது நீ தான் உடைச்ச. என்ன கம்மு போட்டு ஒட்டி இருக்கியா? ஃபெவிகால் போட்டுருக்க போலயே. இல்ல. ஏய் உண்மையை சொல்லு, இங்க பாரு ஒட்டுது. இல்ல, அது முட்டை. ஏங்க உடஞ்ச முட்டைய மேல ஃபெவிகால் போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க உள்ள. நீ தான் உடைச்ச. நான் உடைச்சேன்பா. ஆனா எப்படி ஒட்டி இருக்குது? அதுவே தான் அப்படியே தான் இருக்கு. லைட்டா வீரல் தான் விட்டுருக்கு. இவள நான் நம்ப மாட்டேன். ஃபெவிகால் போட்டு ஒட்டி இருக்கிற மக்களை முட்டைய. ஏன்னா கேட்டா என்ன சொல்லுவ? முட்டை உள்ளதானே சாப்பிட போற, வெளியே இருக்க ஓடையா சாப்பிட போறேன்னு கேட்பா. இது வந்து விநாயகர் கோயிலில் உடைச்ச தேங்காயை வந்துட்டு பொறுக்கிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். என்னது இது? பொங்கல் முடிஞ்சே அடுத்து குடியரசு தின விழா வந்து இப்போ அடுத்து February 14 வரப்போகுது. இன்னும் அது உட்கார்ந்துக்கிட்டு இருக்குது உள்ள. ஒன்றும் இல்லைங்க. ஆமா, நல்லா இருக்கு. நாளைக்கு இதே மாதிரி பண்ணு சொன்னீயா? ஆமா, அதுல இந்த தேங்காய் தான் போட்டேன். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஓ, இது அவ்வளோதான், இது வேஸ்ட், தூக்கி போட்டு. ஒன்றும் இல்லைங்க. இந்த ஃப்ரிட்ஜுங்கிறது எதுக்கு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, அது வந்து இம்பார்ட்டன்ட் விஷயங்களுக்காண்டி கண்டுபிடிக்கப்பட்டது. இதுங்க வந்து என்ன பண்ணுதுங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்களை, அந்த தேங்காய் அப்புறம் சமைக்கிற சமையல்லாம் என்னமோ இது உலக அதிசயம் மாதிரி பாதுகாத்து வைக்கிறேன், பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வைக்கிறேன்னு உள்ளே அடுக்கி வச்சிட வேண்டியது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ இதெல்லாம் என்னது? இதெல்லாம் எடுத்து வெளியே போட்டு. ஃப்ரிட்ஜ் என்ன உனக்கு என்ன ஸ்டோரேஜ் ரூமா? வா, இது எங்க சேனலு, நாங்க பேசுவோம், திருப்பி பேசாதீங்க. ஆமா, பாவம் 2 வெங்காயம் எதுக்கு இருக்குன்னே தெரியல. யார் பத்த பிள்ளைகளோ. இது அப்படியே உரிக்காமே வச்சிருக்கலாமே. இது எதுக்கு வெட்டி வச்சிருக்கிற? நிறைய உரிச்சேன், இது எக்ஸ்ட்ரா ஆயி போச்சுன்னு சொல்லிட்டு உள்ள எடுத்து. இங்க பாரு, கொத்தமல்லி. இது கொத்தமல்லி இல்லப்பா, செத்தமல்லி. என்னது இது? பாவம், வெளியே வச்சிருந்தா கூட நானே எடுத்து சாப்பிட்டுருப்பேன் தம்பி. ஆமா, அரைச்சு கொடுன்ட்டு. அங்கேயோ இங்க பாருங்க மக்களே, என்னது இது? இது முட்டைக்கோசு இல்ல, கெட்டக்கோசு. கெட்டு போன மாதிரி. எப்பா, இதுவும் வெளியே ஜப்தி பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி வந்து வீட்டில் அப்பப்போ ரைடு நடத்தி ஜப்தி பண்ணாதான் உண்டு. இந்த வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி சமாளிச்சுக்கணும். இருப்பா, போட மாட்டேங்கிறீங்க. வேற என்ன இருக்கு ஹைலைட்டான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஓகே மக்களே. இதெல்லாம் நேற்று வாங்கினது, இன்னைக்கு வந்தது பால் பாக்கெட். இதெல்லாம் ஓகே. இது என்ன அது? இது இங்கெல்லாம் வந்துட்டு வெட்டி வச்ச வெங்காயமும் உருப்படியாக ஒரு வேலை பார்க்குறான்னா அது இதுதாங்க. இந்த பாகக்காய், அப்புறம் வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி டெய்லி வந்து ஒரு காய்கறி வந்துட்டு வெட்டி கொடுப்பா. வெட்டி சமைச்சு கொடுப்பா என்னோடய ஒய்ஃப். ஸோ அந்த விதத்தில் வந்து நான் பாக்கிய லட்சுமணன், பாக்கிய லட்சுமி இருக்குல்ல, அந்த மாதிரி பாக்கிய லட்சுமணன் நான். ஸோ இது கீழே வந்துட்டு காய்கறிகள்லாம் இருக்கும் மக்களே.
தக்காளி இதெல்லாம் வந்துட்டு இங்கே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷு தான். இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னப்பா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் இங்கே பாருங்கள், என்னது இது, கருங்கல் பீட்ரூட்டா அது. சூ, நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா பாவம் அதுவும் தற்கொலை பண்ணிக்கிச்சு, இது அப்படியே இருக்குது. இதெல்லாம் கேஸ் ஐட்டம். ஸோ சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், இது வந்து எல்லாருக்குமே நான் நிறைய வீட்டில் இந்த மாதிரி பார்த்துருக்குறேன். என்ன பண்ணிடுறாங்கன்னா, தயிர் பாக்கெட் வந்து வாங்கிட்டு யூஸ் பண்ணியாச்சுன்னா அதை குப்பைத்தொட்டில் போடணும். அந்த பாக்கெட்டை ஒரு அழகு பொருளாக உள்ளே வச்சுருந்தா நம்ம என்ன பண்ணுறது? எதுக்கு எடுத்தாலும் இன்னைக்கு சாப்பிட்டே நாளைக்கு சாப்பிட்டேன்னா எல்லாமே இப்படி தான் போய்கிட்டு இருக்கு போல இருக்குது. சரி, உன்னோட பொக்கிஷன் எல்லாத்தையும் நான் உள்ளே வச்சிடறேன். அப்புறம் எதனா சொல்லுவாங்க நம்மளை, எதுக்கு வம்பு நமக்கு. ஏன்பா எல்லாத்தையும் ஆல்ரெடி ஒதுக்கிட்டியா? எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது மக்களே. ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று. ஆமையா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று, இன்றைக்கி நடந்தது ஒன்று மக்களே. இதுக்கா இவ்வளோ சேசிங்கு, இவ்வளோ த்ரில்லிங்கு, இவ்வளோ இது? சரி, எனிவே இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். அப்படியே கீழே வந்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு எனக்கு ஐடியா கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து நம்ம மிஸ்டர் PKR யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க மக்களே. டாட்டா, பாய் பாய், தேங்க்யூ.